Good morning, Vivaids. How are you? It's me, your Sujith Khan, executive vibrant and icon of VibrantViva. Welcome to the webinar session. Today, my topic, how to build your business systematically. My favorite topic. So, ഒരു സ്ട്രാറ്റജി അല്ല ഉങ്ങൾക്കിട്ട് ഞാൻ ഇന്നിക്ക് ഡിസ്കസ് പണ പോകുന്നത് എന്നോട് ലൈഫിലെ വന്ന ഒരു ചേഞ്ചസ് ഞാൻ വന്ന് ഈ ബിസിനസ്സിൽ ഇംപ്ലിമെൻ്റ് പണ ഒരു വിഷയങ്ങൾ ഉങ്ങൾക്കിട്ട് ഷെയർ പണ്ണതുക്കാത വന്നിരുക്ക് സോ ഐ ഓൾവേസ് ഫോക്കസ് ഇൻ മൈ ബിൽഡ് ബിസിനസ് ഇൻ എ സിസ്റ്റമാറ്റിക്കലി ബിക്കോസ് അറ്റ്ലീസ്റ്റ് വൺ ഇയർ ഓർ ടു ഇയർ ഓർ ത്രീ ഇയർ ത്രീ ഇയേഴ്സ് ഈ ബിസിനസ്സുക്കാക നിങ്ങൾക്ക് വേല സെഞ്ചാൽ ഇൻ ദ ബിസിനസ് ഉങ്ങൾക്കാക വേല ചെയ്യും ദാറ്റ് ഇസ് മൈ എക്സ്പീരിയൻസ് വെൻ ഐ സ്റ്റാർട്ടഡ് മൈ ബിസിനസ് 2014 ഫസ്റ്റ് ഐ മെറ്റ് my mentor, my sponsor, you know, the best sponsor on the planet, the one and only Abhilash Thomas. He told me, Suji, focus on your business systematically. Annel irundhu idu varaikkum, week number 186 varaikkum, ennoda business naam systematically build pannite irukku. So all the people, all guys, you know, you are rocking across India. Indus Valley oru namma 20 city tour and all the strategies very hit and everybody is doing very well but my success ee 3 varshathukulle na in the highest income earner position like vandadukku ore ore reason next week le business volume or focus alle ee business eppadi systematic ga kondu povum this is I am always concerned about my business eppadi build pannalam eppadi systematic ga kondu polam so adinala da every week ee business le 290000 rupees income kedaikiradu so adu eppadi nu ungalkitta discuss pandrathu agada innikku inge vandathu so first point normal people ellorum vande bayangaram business build pannite irukku every week but oru ore ore suggestion நீங்கள் செக் பண்ணலாம் பாஸ்ட் ஒன் இயர் இல்லைன்னா டூ இயர்ஸ் எல்லாம் பீப்புள் பிஸ்னஸ் பில் பண்ணிட்டும் மேபி இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணும்போது அந்த ப்ரோக்ராமில் ஒரு 100 மெம்பர்ஸ் அந்த லீடரோட டீமிலிருந்து வரல வை பீப்புள் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் லீடர்ஷிப்பில் இருந்தால் மட்டும்தான் ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து நம்ம கூப்பிட்டால் ஒரு 100 பீப்புள் வரும் ஸோ தேட்ஸ் வை ஐ ஆம் டெல்லிங் யூ ஃபோக்கஸ் ஆன் யுவர் பிஸ்னஸ் கம்ப்ளீட்லி சிஸ்டமேட்டிக்லி தென் ஒன்லி யூ வில் கெட் த ஹியூஜ் பெனிஃபிட் அப்படி இருந்தால் உங்களுக்கு இது ஒரு த்ரீ இயர்ஸுக்குள்ள 1000 டேஸுக்கு அப்புறம் இந்த பிஸ்னஸ் உங்களுக்காக வேலை செய்யும் இது சிஸ்டம் உங்களுக்காக ஒர்க் பண்ணும் வை பிகாஸ் ஐ வில் ஷோ யூ லாஸ்ட் வீக் வீக் நம்பர் 186 நேற்று க்ளோஸ் பண்ணியாச்சு 290000 ருபீஸ் இது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணும்போது இது ப்ரூவ் பண்ணாமல் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணால் மேபி நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம் ஜஸ்ட் ஒரு வெபினார் செஷன் அது மட்டும்தான் நோ When I met my sponsor, he discussed with me 2014. ஒரு விஷயம் தான் சொன்னது நீ வந்து ஒரு மார்க்கெட் ஃபோக்கஸ் பண்ணி அந்த இடத்துல போய் கம்ப்ளீட் சிஸ்டமேட்டிக்காக ஈ ஒரு பிஸ்னஸ் பில்ட் பண்ணணும் ஸோ த்ரீ இயர்ஸ் நான் வந்து என்னோட ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாடு மார்க்கெட்டில் கோயம்புத்தூரில் போய் உட்காந்து த்ரீ இயர்ஸ் பிஸ்னஸ் பில்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஃபினிஷ் பண்ணதுனால தான் எவ்ரி வீக் ஐ ஆம் கெட்டிங் 290000 ருபீஸ் So my suggestion, my dear friends, and you also getting every week 2.5 lakh or 2.9 lakhs rupees. Focus your business very systematically today onwards. Then you will get within 1 year this type of income. Why? Because already we have a wonderful system, VibrantViva. Across India, people are doing very well, our VibrantViva system. But the VibrantViva system says, focus your 52 weeks game plan. You will get the huge benefit. Otherwise, you will get a weekly income 1 lakh or 2 lakh or 2.5 lakh within 52 weeks. But the problem, people are always have a strategies, different strategies. Straight and inge ponal 52 weeks ukulla in the project finish panalam. Ana therinjalum, some people always have a different strategies. The strategy inge maybe ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் இல்லைன்னா டிஃப்ரெண்ட் பிஸ்னஸில் ஒர்க் அவுட் ஆகும் ஆனால் இந்த பிஸ்னஸில் அது ஒர்க் அவுட் ஆகாது ரீசன் உங்களுக்கு ஒரு ஹோக்கியில் நம்பர் ஒன் டீம் ஆகணும்னா ஹோக்கி ஸ்ட்ராட்டஜி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் த சேம் ஹோக்கி ஸ்ட்ராட்டஜி யூ ஆர் இம்ப்ளிமெண்டிங் த ஃபுட்பால் டீம் யூ கேனாட் கெட் த ரிசல்ட் சேம் ஸ்ட்ராட்டஜி கொண்டு போய் நீங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூலில் உட்காந்து நீங்கள் அங்கே விளையாடும் போது அந்த சேம் ஸ்ட்ராட்டஜி அங்கே ஒர்க் அவுட் ஆகுது ஒவ்வொரு பிளேக்கும் டிஃப்ரெண்ட் கேம் இருக்குது ஸ்ட்ராட்டஜி இருக்குது So that's why I'm telling you, VibrantViva system, 52 weeks, straight-ta ninge ponal.
100% உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். பட் பீப்புள் என்ன பண்ணுறது, ஆக்சுவலி அவருடைய ஸ்ட்ரைட்டாக போனால் கிடைக்கும் சொன்னாலும் அவர் வந்து இவ்வளோ லேக் பண்ணி நிறைய இடத்துல போய் சுற்றி டைம் வேஸ்ட் பண்ணி மேபி 1 இயர், மேபி 2 இயர், மேபி 3 இயர், மேபி 4 இயர், திஸ் இஸ் த ப்ராப்ளம். பட் ஆக்சுவலி ஐ ஸ்டார்டட் மை பிஸ்னஸ், ஐ ஃபோக்கஸ்ட் இன் 1000 டேஸ் கேம் பிளான் அண்ட் கம்ப்ளீட்லி ஃபோக்கஸ்ட் மை 1000 டேஸ் வித் சிஸ்டமேட்டிக்லி. That's why I'm getting the money and I touch the highest income earner of in this company. The same thing happen in your life also. Focus on your business systematically. What is the system? I will tell you. So normally last week, week number 186, நிறைய பேர் உங்களோட ஆர்கனைசேஷனில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கும். மேபி யூ ஆர் சப்மிட்டிங் மேபி 10,000 PV. தட் மீன்ஸ் யூ வில் கெட் 100 பீப்புள் ஃப்ரெஷ் வீக். ஒரு வாரத்தில் உங்களுக்கு 10,000 PV வந்தால் மேபி உங்களுக்கு 100 பேர் உங்களோட டீமில் இருக்கும். அதர்வைஸ் யூ ஆர் அ பேர்ல் எக்ஸிக்யூட்டிவ், 2,500 யூ ஆர் அ பேடாஸ் ரேங்க் பேர்ல் எக்ஸிக்யூட்டிவ், 2,500 PV யூ வில் கெட் லாஸ்ட் வீக். தட் மீன்ஸ் 25 பீப்புள் கம்மிங் டு யுவர் ஆர்கனைசேஷன். யூ ஜஸ்ட் இமேஜின் இந்த 25 பேரை போய் இண்டஸ்ட்ரிவா இண்டஸ்ட்ரி அவர் ப்ராடக்ட்ஸ் இல்லைனா ஹவு டு டச் த ஸ்டார்ட் 250, இதெல்லாம் பர்சன்லி சொல்ல முடியாது. இந்த 25 பீப்புள்கிட்ட ஃபோன் பண்ணியும் சொல்ல முடியாது, உங்களுக்கு ஒரு ஒரு மீட்டிங்கில் கூப்பிட்டு எல்லோரும் ஒரே இடத்துல உட்கார வச்சு அல்லாமல் வேறு ஒரு சான்ஸே கிடைக்காது. அப்போ வி ஹாவ் எ வண்டர்ஃபுல் ட்ரைனிங் மோடியூல் தட் இஸ் கால்ட் NDO, நியூ டிஸ்ட்ரிபியூட்டர் ஓரியன்டேஷன். நியூ டிஸ்ட்ரிபியூட்டர் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் எவ்ரி ஃப்ரைடே க்ளோசிங், எவ்ரி ஃப்ரைடே நம்ம பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் சாட்டர்டே ஆஸ் எ லீடர் லாஸ்ட் வீக்கிலே ஜாயின் பண்ணி உங்களோட ஆர்கனைசேஷனில் எத்தனை பேர் வந்திருக்கு அத்தனை பேரையும் கம்ப்ளீட்லி நீங்கள் கொண்டு வந்து ஒரு இடத்துல ஒரு ஷார்ப் ஒரு 5 o'clock ஒரு 5:30 உங்களோட டைமில் இந்த 25 பீப்புளை நீங்கள் உட்கார வச்சு த பேசிக் சிலபஸ் நீங்கள் உங்களை அப்ளை லீடர்கிட்ட உங்களை கம்யூனிகேட் பண்ணால் அந்த ஸ்லைடு உங்களுக்கு கிடைக்கும். நியூ டிஸ்ட்ரிபியூட்டர் ஓரியன்டேஷன், வாட் இஸ் விவா, வாட் இஸ் நெட்வொர்க் மார்க்கெட்டிங், வாட் இஸ் ஐ பால்ஸ் அண்ட் ஐ காஃபி அண்ட் ஐ ஸ்லிம் அண்ட் ஐ சார்ஜ் ஆல் த ப்ராடக்ட், ஹவு டு ஃபினிஷ் நெக்ஸ்ட் வீக் வித்தின் 1 வீக், ஹவு டு ஃபினிஷ் யுவர் ஸ்டார்ட் 250 ரேங்க், திஸ் இஸ் NDO. ஸோ இந்த 3 hours பேசிக் நாலேஜ் இந்த பீப்புளுக்கு லாஸ்ட் வீக்கில் ஜாயின் பண்ண மக்களுக்கு கிடைச்சால் அவர் இந்த பிஸ்னஸில் பயங்கர கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். சப்போஸ் லாஸ்ட் வீக்கில் ஜாயின் பண்ண மக்களுக்கு நீங்கள் இதை இந்த சிலபஸ் நீங்கள் கற்றுக் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? நார்மலி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களோட ஆர்கனைசேஷனில் வந்தால் அவரோட ஃபஸ்ட் மைண்ட் செட் என்ன? ஆக்சுவலி ஃபஸ்ட் மைண்ட் செட், நான் இன்வெஸ்ட் பண்ண கேஷ் எனக்கு வித்தின் வீக்குக்குள்ளே கிடைச்சால் ஹாப்பினஸ், பிரேக் ஈவன் ஆகணும், அதுதான் அவரோட ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ நார்மலி நியூ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து உங்களை கையில் 200 PV 24,800 ருபீஸ் உங்களோட கையில் கிடைக்கும்போது அவரோட மைண்டில் எப்படி 2 பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்? இது வந்து அவர் ஃபீல்டில் போய் மக்கள்கிட்ட கேட்கும்போ இல்லைன்னா சொல்லும்போது தெரியாத ஒரு சிலபஸ் இல்லைன்னா ஒரு ப்ராஜெக்ட் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் நெகட்டிவிட்டி ஃபீல்டிலிருந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ ஐபால்ஸ் அண்ட் ஐ காஃபி ப்ராடக்ட்ஸு தெரியாமலோ சப்ஜெக்ட் தெரியாமலோ இண்டஸ்ட்ரியா தெரியாமலோ ஃபீல்டில் போனால் மேக்ஸிமம் நெகட்டிவ் வரும். அதனால் இவர் ஒரு ப்ரொடக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகாது. அதனால் எவ்ரி வீக் இஃப் யூ வாண்ட் டு பி எ குட் பிஸ்னஸ், எவ்ரி வீக் சாட்டர்டே லாஸ்ட் வீக்கில் உங்களோட ஆர்கனைசேஷனில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கு அவரெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சு பேசிக் நாலேஜ் கொடுத்தே ஆகணும். திஸ் இஸ் கால் சிஸ்டம், த ஃபஸ்ட் நம்பர் 1 சிஸ்டம். 2, செகண்ட் பொசிஷன் வந்து உங்களுக்கு ஒரு NDO-ல ஒரு நாலேஜ் கிடைச்சால் 2வது நம்ம ப்ரமோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் VOP, விவா ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரெசன்டேஷன். அக்ரோஸ் இந்தியா வி ஹாவ் எ சோ மெனி VOP சென்டர்ஸ் அக்ரோஸ் இந்தியா, நார்த் இந்தியா, சவுத் இந்தியா, நார்த் ஈஸ்ட், ஈஸ்ட் இந்தியா, ஆல் ஓவர் இந்தியா வி ஆர் டூயிங் வெரி வெல், சோ மெனி கம்பெனி VOPs. ஆஸ் எ லீடர் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், எவ்ரி வீக் உங்களோட கோர் VOP, ஐ டோன்ட் நோ யுவர் கோர் VOP, இந்த ஃபர்ஸ்ட் 1000 டேஸ், ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ் மை கோர் VOP இன் கோயம்புத்தூர். ஆக்சுவலி என்னோட நேட்டிவ் வந்து கேரளா, நான் கோயம்புத்தூரில் இல்லை, பட் என்னோடய பிஸ்னஸ் அங்கே, அதனால அக்ரோஸ் இந்தியா நான் எங்கே இருந்தாலும் கோயம்புத்தூர் டியூஸ்டே மை VOP நான் மிஸ் பண்ண மாட்டேன் லாஸ்ட் 3 இயர்ஸ். ஸோ ஒரு 52 வீக்ஸில் நீங்கள் வந்து 52 வாரம் உங்களோட கோர் VOP மிஸ் பண்ணாமல்
கரெக்டாக எவ்ரி வீக் ஒரு ஃப்ரெண்டில் நீங்கள் வந்து ஒரு கரெக்ட் போஸ்டரில் ஆஸ் அ லீடர் நீங்கள் முன்னாடி இருக்கணும். முன்னாடி இருந்து உங்களோட ஆர்கனைசேஷனில் மக்களை மேக்ஸிமம் நீங்கள் ப்ரமோட் பண்ணி ஆர்கனைசேஷனில் ஓரோ வாரத்திலும் எவ்ரி வீக் மக்கள் அதிலேக்கு ப்ரமோட் பண்ணி போயிட்டு இருக்கு. அது நீங்கள் என்ஷோர் பண்ணணும். நார்மலி இப்போ பீப்புள் என்ன நடக்கிறது, நார்மல் பீப்புள் மீட்டிங் சென்டரில் வரும், மீட்டிங் சென்டர் வந்து பயங்கர க்ரௌடாக இருக்கும், நல்ல கூட்டம் இருக்கும். பட் யூ திங்க் ஹவு மெனி பீப்புள் ஆர் கம்மிங் யுவர் ஆர்கனைசேஷன். நார்மலி மீட்டிங் சென்டர் பயங்கர ஹியூஜ் க்ரௌடில் இருந்தால் நம்ம ஹாப்பியாக இருக்கக்கூடாது. உங்களோட டீமில் இருந்து ஒரு மீட்டிங் சென்டரில் எத்தனை பேர் பார்ட்டிசிபேஷன் இருக்குது, அது இம்பார்ட்டண்ட் தான். ஒரு லீடர் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் லீடராக இருக்கணும். ஒரு விஓபி சென்டரில் வாரத்தில் நம்ம கூப்பிட்டா நம்ம மக்கள் எல்லாரும் அதில் வரணும் வித் ப்ராஸ்பெக்ட்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். ஓரோ வாரத்திலும் லாஸ்ட் வீக்கிலிருந்து மக்கள் ஏறி வந்துட்டே இருக்குன்னு ஒரு 52 வாரம் நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மீட்டிங் சென்டரில் உங்களுக்கு ஒரு 300-400 பீப்புள் ஆஃப்டர் 1 இயருக்குள்ளே ரெடி ஆகும். நார்மலி நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்கள், past 1 year so many people are doing VOP centers, still highest rank position maintain panna makkal varaikku maybe below 100 people irukku meeting center la. Why? Leader vandu influential leadership like varala. Or influential leadership like neenga vandal kandippa neenga kooptal makkal vande aavanum. So adunala VOP center la front la vandu leadership la irundhu every week oro vaarathilum ensure pannanum. லாஸ்ட் வீக்கில் எனக்கு 20 பீப்புள் இருந்தது, நெக்ஸ்ட் வீக் எனக்கு 25 வேணும், 30 வரணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் ப்ரமோட் பண்ணி கொண்டு வந்தால் அந்த விஓபி சென்டர் கம்ப்ளீட் உங்களை கண்ட்ரோலில் வரும். திஸ் இஸ் த செகண்ட் சிஸ்டம். தேர்ட் சிஸ்டம் ஐ எம் டெல்லிங் யூ கைஸ், ஒவ்வொரு லீடர்ஷிப்பிலும் டிஃப்ரெண்ட் நைம் இருக்கும். ஐ எம் சேயிங் த சேம் வைப்ரன் விவா சிஸ்டம் கால் அ லீட் விவா. வாட் இஸ் லீட் விவா? அ சிம்பிள் கான்செப்ட். ஒரு ஸ்டார் 250 ரேங்கில் உங்களோட ஆர்கனைசேஷனில் ஒருத்தர் வந்தால் இம்மீடியட்லி உங்களோட ஆர்கனைசேஷனில் ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் கண்டக்ட் பண்ணணும். அதில் வந்து பேசிக்காக எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம், ஹவு டு ப்ரெசென்ட் த பிளான். நார்மலி ஸ்டார் 250 ரேங்கில் இருக்கிற மக்களுக்கு ப்ரெசன்டேஷன் தெரியாது, ஆல்வேஸ் டிபெண்ட் இன் அப்ளைன். ஸோ அப்ளைனை டிபெண்ட் பண்ணால் உங்களோட ஆர்கனைசேஷன் ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கும். தட்ஸ் வை ஐ எம் டெல்லிங் யூ ஆல் த ஸ்டார் 250 இண்டஸ்வா கம்பெனியிலிருந்து எல்லா மெட்டீரியலும் வாங்கி, ஆல் த மெட்டீரியல்ஸ் வாங்கியதுக்கப்புறம் அவருக்கு இந்த சப்ஜெக்ட் நீங்கள் ஒரு இடத்துல உட்கார வச்சு எப்படி ப்ரெசன்ட் பண்ணலாம், ஹவு டு ப்ரெசன்ட் த பிளான் இன் எ ப்ராப்பர் வே, அது பேசிக்லி நீங்கள் எஜுகேட் பண்ணணும். செகண்ட், எப்படி ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணலாம். மந்த்லி ஒரு 12 கஸ்டமரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ப்ராடக்டை பற்றி பேசிக் நாலேஜ், எப்படி ஒரு ஐ சார்ஜ் நமக்கு ஒரு கஸ்டமருக்கு கொடுக்கலாம், அதுண்ட பேசிக்கான நாலேஜ் நீங்கள் அங்கே வந்து கொடுக்கணும் உங்களோட கோர் டீம். தேர்ட் அதில் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், எப்படி நம்ம வெர்ச்சுவல் ஆஃபீஸும் ஓப்பன் பண்ணி அதில் என்ரோல் பண்ணுறது எப்படி, அது நீங்கள் உட்கார வச்சு நீங்கள் பண்ண வைக்கணும். அதர்வைஸ் யூ ஆர் நாட் கெட்டிங் த லிவரேஜ். இப்போவும் வந்து ஹையர் ரேங்கில் இருக்கிற மக்களோட வேலை என்ன, ஆக்சுவலி ஃப்ரைடே ஆஃப்டர் 10 o'clock பீப்புள் ஆர் என்டரிங் ஸ்டில் பிக் லீடர்ஸ். வாட் இஸ் அ ப்ராப்ளம், அவர் சிஸ்டத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ஸோ லீட் விவா ப்ரோக்ராமில் நீங்கள் வந்து உங்களோட பேசிக் லெவலில் ஸ்டார்ட் 250க்கு நீங்கள் இதை எஜுகேட் பண்ணி கொடுத்தால் அவருக்கு சைட்டு என்ரோல் பண்ணுறது தெரியும், ஆர்டர் பண்ணுறது எப்படின்னு தெரியும், ஹவு டு ஆர்டர் த ப்ராடக்ட்ஸ், ஹவு டு என்ரோல் த ப்ராடக்ட்ஸ், எப்படி வெர்ச்சுவல் ஆஃபீஸு மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் ஆ பேசிக் நாலேஜ் கிடைக்கும். இந்த 3 சப்ஜெக்ட் நீங்கள் எஜுகேட் பண்ணி கொடுத்தால் பாட்டம் லெவலில் உங்களுக்கு சிஸ்டம் பயங்கரமாக ஒர்க் ஆகும். அப்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும், யூ வில் கெட் த லிவரேஜ், ஈஸியாக இ பிஸ்னஸ் உங்களுக்கு ரன் ஆகிட்டே இருக்கும். தட் இஸ் கால் தேர்டு சிஸ்டம். ஃபோர்த்து நான் சொல்கிற ஒரு விஷயம், நான் கொடுத்தொரு பேரான S2S ஓர் சக்சஸ் டு சிக்னிஃபிகன்ஸ் ஓர் 1-day ட்ரைனிங். டிஃப்ரெண்ட் லீடர்ஸ் வந்து அதுக்கு பேர் மாற்றிருக்கு, ஆனால் பேசிக் சப்ஜெக்ட் ப்ரொவைட் பண்ணுறது வைப்ரன் விவா சப்ஜெக்ட் கரெக்டாக ஒரு ஆளை நீங்கள் ஒரு 1-day ப்ரோக்ராமில் கொண்டு வந்து பேசிக் நாலேஜ் நீங்கள் கொடுத்தால் அவருக்கு இந்த பிஸ்னஸ் ஒரு ப்ரொஃபஷனாக்கி எடுக்கணும் அப்படி ஒரு நம்பிக்கை வரும், தே வில் கெட் த கான்ஃபிடென்ட். ஸோ தட் இஸ் 1-day ட்ரைனிங். எங்கே 1-day ட்ரைனிங் இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் ப்ரமோட் பண்ணணும். அண்டு ஃபிஃப்த் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறது RTP. ஸோ இ 1-day ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ண மக்களை கம்ப்ளீட் நீங்கள் ப்ரமோட் RTP ரெசிடென்ஷியல் ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஆல் த பீப்புள் ஆர் கண்டக்டிங் ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம் இன் அக்ரோஸ் இந்தியா. ஸோ RTP வந்தால் என்ன கிடைக்கும், ஸோ தே வில் கெட் த ரியல் கான்ஃபிடென்ட்.
ബിക്കോസ് പീപ്പിൾ ആർ കോൺഫിഡൻറ്റ് ബട്ട് ഇതൊരു പ്രൊഫഷനായി എടുക്കണോ ഇല്ലെന്നാ ഒരു ലൈഫായി എടുക്കണം അപ്പടിയല്ല ഒരു ഡിസിഷൻ എടുക്ക പോകുന്നത് എങ്കിലും കേട്ടിങ്ങനെ ആർ ടി പിൽ ആർക്കും വൈ നോർമലി വൺ ഡേ ട്രെയിനിങ് മോർണിംഗ് പീപ്പിൾ വരും മോർണിംഗ് വൺ ഡേ ട്രെയിനിങ്ങ് വന്നതക്കപ്പുറം ഫുള്ളി എക്സൈറ്റഡ് നോളജ് ട്രാൻസ്ഫർ പണിയാച്ച് എഗൻ സിക്സ് ഓ ക്ലോക്ക് ബാക്ക് ടു ഹോം എന്നെ നടക്കും മാർക്കറ്റിൽ ഇരിക്കുന്ന നെഗറ്റിവിറ്റി ഇല്ലെന്ന അറ്റ്മോസ്ഫിയർ ചേഞ്ച് ആകുമ്പോൾ അവരുടെ കോൺഫിഡൻസ് ലെവൽ ഏറും ആണോ അന്നേക്ക് ഇറങ്ങും നോർമലി ഒരു ആർ ടി പിക്ക് നിങ്ങൾ വന്നാൽ ഉങ്ങൾക്ക് കിടക്കുന്ന അഡ്വാൻറ്റേജ് എന്ന റീസൺ അന്നേക്ക് നൈറ്റ് വീട്ടിലെ തിരുപ്പി പോകമാട്ടെ അന്നേക്ക് സ്റ്റേ അംഗീകരിക്കും ദാറ്റ് ഡേ പീപ്പിൾ ആർ ഡിസൈഡ് ബിക്കോസ് സോ മെനി പീപ്പിൾ ആർ ഗെറ്റിംഗ് ഗുഡ് ഇൻകം അവരെല്ലാം ഇത് പ്രൊഫഷണൽ എടുത്ത് ലൈഫായി എടുത്ത് പണ്ടത് അവർ റിയലൈസ് പണും ഭയങ്കര ഒരു കോൺഫിഡൻസ് വന്ന് ഇതൊരു പ്രൊഫഷനായി ഇല്ലെങ്കിൽ ഒരു വൺ ഇയർ ഇൻ ദ സബ്ജക്റ്റിലേ ഇരിക്കണം അപ്പടി ഒരു ഫീലിംഗ് അവർക്ക് വരും അതുതാണ് ആർ ടി പി എങ്ക ആർ ടി പി ഇരുന്നാലും മാക്സിമം നിങ്ങൾ പ്രൊമോട്ട് പണണം വൈ ഉങ്ങളുടെ ഓർഗനൈസേഷനിലെ നമ്പർ ഓഫ് പീപ്പിൾ ആർ ടി പി ഇനി എനി പ്രോഗ്രാം സിസ്റ്റം സൊല്ലുന്ന എന്ത് പ്രോഗ്രാമുക്ക് നിങ്ങൾ പ്രൊമോട്ട് പണിയാലും 100% യു വിൽ ഗെറ്റ് എ ബെനഫിറ്റ് ഇതുതാണ് നമ്മളുടെ നെക്സ്റ്റ് സ്ട്രാറ്റജി സ്ട്രൈറ്റാ നിങ്ങൾ ആർ ടി പിയിലേക്ക് കൊണ്ടുവരക്കൂടാതെ നോർമലി പീപ്പിൾ എന്നെ സ്വന്തം വൺ ബൈ വൺ പണണോ അപ്പടി വന്നാൽ മറ്റും താ റിസൾട്ട് വരും നോർമലി ഒരാൾ ജോയിൻ പണ ഫസ്റ്റ് ഡേയിലേ വന്ന് ഒരു മെഗാ ഈവൻറ്റ്സ് ഇല്ലേ ഒരു ആർ ടി പിക്ക് പോകണം നോളജ് വരാണ് ബേസിക് ഐഡിയാസ് എടുക്കാതെ ഇത് വൺ ബൈ വൺ വൺ ബൈ വൺ നിങ്ങൾക്ക് എജ്യൂക്കേറ്റ് പണ ഇറ്റ്സ് ബെസ്റ്റ് സോ ആർ ടി പി മുടിച്ചതുക്കപ്പുറം നെക്സ്റ്റ് നിങ്ങൾ പണ വേണ്ടത് എങ്കെല്ലാം മെഗാ പ്രോഗ്രാം എടുക്കുക അങ്ങ് ഉങ്ങളുടെ ഓർഗനൈസേഷനെ കംപ്ലീറ്റ്ലി നിങ്ങൾ പ്രൊമോട്ട് പണണം നൗ വി ആർ റണ്ണിങ് എ വെരി സക്സസ്ഫുൾ സ്ട്രാറ്റജി അക്രോസ് ഇന്ത്യ 20 city tour ഇന്നിക്ക് ഓൾ ഓവർ ഇന്ത്യ ഇൻഡസ് വന്ന ഒരു പെരിയ ട്രെൻഡിൽ പോയിട്ട് ഇരിക്കും റീസൺ എല്ലായിടത്തിലും 20 city tour ഭയങ്കര ഹൈലൈറ്റിൽ പോയിട്ട് ഇരിക്കും അങ്ങെല്ലാം ഇനി നെക്സ്റ്റ് എങ്ക വരപ്പോകുന്നത് അങ്ങ് നല്ല പ്രൊമോട്ട് പണി ഉങ്ങളുടെ ഓർഗനൈസേഷൻ്റെ മെജോറിറ്റി നിങ്ങൾക്ക് എൻഷുർ പണണം റീസൺ ഒരു മെഗാ പ്രോഗ്രാമിൽ ഉങ്ങളുടെ ഡിസ്ട്രിബ്യൂട്ടേഴ്സ് പീപ്പിൾ വന്നാൽ ദ വിൽ ഗെറ്റ് ദ റിയൽ കോൺഫിഡൻസ് റീസൺ ഡിഫറെൻറ്റ് പ്രൊഫഷനിൽ ഇരിക്കുന്ന പീപ്പിൾ അതുക്കുള്ളേ ഇരിക്കും നോർമലി ഉങ്ങളുടെ ലോക്കൽ വി ഒ പിയിലെ വരുമ്പോൾ അങ്ങ് ലിമിറ്റഡ് പീപ്പിൾ മറ്റും തന്നെ ഇരിക്കും ഒരു മെഗാ വി ഒ പിയിലെ ഒരു 2000 പ്രോഗ്രാം ഒരു ഈവൻറ്റിലെ വരുമ്പോൾ അവർ പാർക്കുമ്പോൾ ഒരു ഭയങ്കര കോൺഫിഡൻസ് ഡിഫറെൻറ്റ് പ്രൊഫഷൻ പീപ്പിളെ അവർ അങ്ങേരുന്ന് പാർക്കും അപ്പോൾ അതിനാൽ അവർക്ക് അതൊരു റിയൽ എക്സൈറ്റ്മെൻറ്റ് കിടക്കും ഒരു കോൺഫിഡൻറ്റ് കിടക്കുന്നതുക്ക് വായ്പ ഇരിക്കും അപ്പോൾ കമ്പനിയുടെ സ്ട്രാറ്റജി ആയിരുന്നാലും എനി സ്ട്രാറ്റജി എങ്കെല്ലാം മെഗാ ഈവൻസ് ഇരിക്കും അങ്ങ് നിങ്ങൾ നല്ല പ്രൊമോട്ട് പണി കൊണ്ടുപോകണം ആഫ്റ്റർ ദ നെക്സ്റ്റ് സബ്ജക്റ്റ് ഈസ് ഗുഡ് ടു ഗ്രേറ്റ് അതുകൊണ്ട് സ്റ്റാർ 1000 ആൻഡ് അബോവ് ലെവലിൽ ഇരിക്കുന്ന മക്കൾക്ക് 2 nights 3 days കൊടുക്കുന്ന ഒരു എഡ്യൂക്കേഷൻ സബ്ജക്റ്റ് ഈസ് സെയിം ബട്ട് നിറയ വിഷയങ്ങൾ ഇതിൽ ലേൺ പണ വേണ്ടത് ഇരിക്കും മൈ ഡിയർ ഫ്രണ്ട്സ് മേ ബി ഒരു 2 people ഇല്ലേനാ 20 people ഇരിക്കുന്ന സെയിം നോളേജിൽ സ്റ്റാർട്ട് പണുമ്പോൾ ഉങ്ങൾക്ക് ഒരു 20 people ഇരിക്കും ഇല്ലേനാ 2 പേർ ഇരിക്കും അന്നേക്ക് ഇരിക്കുന്ന സെയിം നോളേജ് വെച്ച് നിങ്ങൾ ഇന്ത്യ ബിസിനസ്സിൽ 2000 people ഇരിക്കുമ്പോൾ നിങ്ങൾ റൺ പണ മുടിയാത് ഓൾവേസ് ലേൺ സംതിങ് എവ്രി ഡേ സോ അതുക്ക് ഇതിൽ നമുക്ക് സ്കിൽസ് നമ്മൾ പഠിക്കണം സ്പീഡ് എപ്പടി മെയിൻറ്റെയിൻ പണലാം ഹൗ ടു ബിൽഡ് യുവർ ബിസിനസ് പ്രൊഫഷണൽ വേ ടാപ്പ് റൂട്ട് എപ്പടി ഡെവലപ്പ് പണലാം നിറയെ സിലബസ് ഇരിക്കും നമുക്ക് ഓരോ റാങ്കിൽ വരുമ്പോൾ ആസ് എ സ്റ്റാർ 1000 യു ലേൺ ഇൻ എ പ്രൊഫഷണൽ നെറ്റ്വർക്കർ അന്ന സ്റ്റൈലിൽ നിങ്ങൾ ഡെവലപ്പ് ആവണം അതുക്ക് വന്ന് 2 nights 3 days ഒരു ഗുഡ് ടു ഗെറ്റ് പ്രോഗ്രാം ഇരിക്കും എങ്കെല്ലാം ഇന്ത് സിലബസ് എങ്ങനെ നടക്കുന്നത് വൈബ്രൻ്റ് വിവ പ്രൊമോട്ട് പണ്ട വിഷയം എങ്കെ ഓൾ ഓവർ ഇന്ത്യ ഇരിക്കുന്നു സൊന്നാൽ അങ്ങ് പോയി നിങ്ങൾ ലേൺ പണണം റീസൺ നാളേക്ക് ഒരു പെരിയൊരു ഓർഗനൈസേഷനെ ഉങ്ങൾക്ക് കയ്യിൽ പിടിക്കണമെന്ന അന്ത നോളജ് ഇരുന്നേ ആവണം ദാറ്റ് ഈസ് കോൾഡ് ഗുഡ് ടു ഗ്രേറ്റ് നെക്സ്റ്റ് ഈവൻറ്റ് ഇയർലി വൺസ് നാം സൊല്ലൊരു വിഷയമാണ് എ ഡേ വിത്ത് ലെജൻഡ് ഓർ സംതിങ് ബിഗ് ഈവൻറ്റ് ഉങ്ങളുടെ ഏരിയാവിലെ ടോപ്പ് ലീഡേഴ്സ് എല്ലാം വരും ഉങ്ങളുടെ അപ്ലയൻസ് എല്ലാം ഞാൻ വന്ന് എന്നോട് സ്പോൺസർ മിസ്റ്റർ അഭിലാഷ് തോമസ് അവരെ ഒരു വർഷത്തിലേക്ക് കൊണ്ടുവരും അന്നേക്ക് തന്നെ അവരെ പാർക്ക് മുടിയും റീസൺ വന്ന് അവർ വന്ന് ഇന്ത് ഇൻഡസ്ട്രിയിലെ എക്സ്പേർട്ട് ഹൈലി സക്സസ്ഫുൾ പേഴ്സൺ ഇൻ ഇന്ത്യ സോ നമ്മൾ എങ്കെ പോയി പാത്താലും ദ ബെസ്റ്റ് ലീഡർഷിപ്പ് അപ്പോൾ അവരെ കയ്യിലിരുന്ന് നമുക്ക് അവളോ നോളേജ് വരണമെന്ന് അന്തമാതിരി ഒരു ഈവൻറ്റിലേക്ക് കിടക്കും അപ്പോൾ നീ അതിലെ വരുമ്പോൾ നിറയെ മക്കൾക്ക് ഇതൊരു പ്രൊഫഷനായി എടുക്കലാം
இது ஒரு கரியராக எடுக்கலாம், இந்த மாதிரி லெஜண்ட்ஸ்னே பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு அந்த ஃபீலு கிடைக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு இயர்லி ப்ரோக்ராம்ஸ் எங்கே இருந்தாலும் அந்த ப்ரோக்ராமிலேக்கு நீங்கள் ப்ரமோட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய ஒரு பேசிக் ஆக்டிவிட்டீஸ், எவ்ரி டே நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 1-on-1 ப்ரெசன்டேஷன். எல்லோரும் நல்லா பண்ணிகிட்டே இருக்கு, இருந்தாலும் நீங்கள் ஒரு ஃபுல் டைமர் ஆனாலோ பார்ட் டைமர் ஆனாலோ நம்ம நெக்ஸ்ட்டு ஆக்டிவிட்டின்னு சொல்கிறது எவ்ரிடே 1-on-1 ப்ரெசன்டேஷன். செகண்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங். மார்னிங் வந்து சப்போஸ் உங்களுக்கு ஒரு ஒரு எம்ப்ளாயி குவார்டரில் ஒராளை அப்ரோச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கல ஆஃப்டர் 10:00, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங் 7:00 உங்களோட டீமில் ஒரு கல்ச்சராகி மாற்றணும். மார்னிங் 7:00 நம்ம வந்து ஃபீல்டில் இருக்குதுன்னு சொன்னால் அது ஒரு ஒரு லீடர்ஷிப்பில் மக்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆஃப்டர் 1 இயர், ஆஃப்டர் 2 இயர், ஆஃப்டர் 3 இயர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களோட ஆர்கனைசேஷனில் அது ஒரு கல்ச்சர் ஆகும். காலையில் எந்திரிச்சால் மக்கள் வந்து ஒரு சிங்கிள் பிளான் இல்லைன்னு ஒரு ப்ராடக்ட் செல்லிங், இந்த பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங். அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் பீப்புள் உங்களுக்கு அப்ரோச் பண்ணி ஒரு டீமினை கொண்டு வரணும்னா ஈஸிலி ஐ ஆம் கண்டக்டிங் ஸ்டில் டேஸ்டிங் பார்ட்டி இஸ் மை ஃபேவரேட். பிகாஸ் மீட்டிங் சென்டரில் ஒரு ஆளை இந்த காலத்தில் கொண்டு வரும்போது நிறைய க்வெஸ்சன்ஸ் இருக்கும். பட் நம்ம ஈவன் நம்ம வீட்டில் ஒரு ஒரு டேஸ்டிங் பார்ட்டி கண்டக்ட் பண்ணும்போது அதில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நைபர்ஸ் இந்த மாதிரி கேட்டகரி தான் வரும். அப்போ அது ஒரு ஈஸி வேயாக இருக்கும் அப்ரோச் பண்ணுறதுக்கும். சேல்ஸ் க்ளோசிங் வந்து ஹியூஜாக இருக்கும் மை ஃபீலிங். ஸோ உங்களோட ஆர்கனைசேஷனில் மேக்ஸிமம் நீங்கள் ப்ரமோட் பண்ணிட்டு என்ன பண்ணணும், டேஸ்டிங் பார்ட்டிஸ் கண்டக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட ஒரு கோர் விஓபி, இதுதான் சிஸ்டம்னு சொல்கிறது. இதில் பேர் மட்டும் ஐ செலக்ட் சம் டிஃப்ரெண்ட் நேம், பட் இது எல்லாம் உங்களோட ஆர்கனைசேஷனில் ஒரு 52 weeks நீங்கள் இ பிஸ்னஸுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணால் ஆஃப்டர் 1 இயர் இ பிஸ்னஸ் இ சிஸ்டம் உங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கும். இப்போ நான் அது என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கம்ப்ளீட் யுவர் மேஜிக்கல் 1000 days பிஸ்னஸ் இன் சிஸ்டமேட்டிக் வே, தட் இஸ் மை சஜஷன். ஸோ அக்ராஸ் இந்தியா பிஸ்னஸ் க்ரோயிங் வெரி வெல், வெரி வெல். தட்ஸ் வை ஐ ஆம் சஜஸ்டிங் யூ பிஸ்னஸ் ஆல்வேஸ் ஆல்வேஸ் கான்சன்ட்ரேட் இன் ஏ சிஸ்டமேட்டிக் வே. ஸோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் கால் சிஸ்டம். ஐ ஹோப் ஆல் ஆர் கெட்டிங் த ஐடியாஸ். ஸோ எனக்கு தெரியாது உங்களோட மனசில் நாம் ஒரு ப்ரீஃபாக சொல்லியிருக்கு, பிகாஸ் அது எவ்வளோ ஆளுகள் நல்லா எடுத்திருக்கு எனக்கு தெரியாது. பட் பாஸ்ட் 3.5 இயர்ஸ் நான் நிறைய மக்களை பார்த்துருக்கு. மேபி வீக் நம்பர் 25 ஹைலி பெர்ஃபார்மராக இருக்கும், அதர்வைஸ் வீக் நம்பர் 50 or 75 ஓரோ வாரத்திலும் பெர்ஃபார்ம் பண்ணி வந்திருக்கும். பட் சிஸ்டம் இல்லாமல் உங்களுக்கு ஃபீல்டிலிருந்து ரிட்டையர்ட் ஆக முடியாது. வை, ஒரு பர்டிகுலர் வீக்கில் உங்களோட ஆர்கனைசேஷனில் 50,000 PV வரும்போது இந்த 500 people போய் நமக்கு ஸ்ட்ரைட் டு ஓவர் த ஃபோனில் ஒன்றும் பேச முடியாது. அது மட்டும் இல்லை, அவரை நமக்கு கூப்பிட்டு பேச முடியாது, பார்க்க முடியாது. அப்போ நீங்கள் ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ணால் இந்த 500 people அதுக்குள்ளே ப்ளக் ஆகி ஆ சிஸ்டத்துக்காக வேலை செய்யும். அப்போ தான் உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்லேருந்து ரிட்டையர் ஆக முடியும். That's why I am suggesting you build your business 100% systematically. Then you will get the result within 1 year. 100% VibrantViva system, 52 varam yaar follow pandrathu, avaru vandu highly successful aanu. My life also changed completely the system building laanu. Appo adunale ellorum idu bayangare perfect a kondu vandu நம்ம கம்பெனியோட நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் க்ரோத்து நான் சொல்லாமலே எல்லோருக்கும் தெரியும். விவா இஸ் ராக்கிங் அக்ரோஸ் இந்தியா, 20 city tour அண்ட் சோ மெனி ப்ரோக்ராம் வில் கம்மிங். அவர் ஸ்ட்ராட்டஜி January 5th சிஸ்டமேட்டிக்காக பிஸ்னஸ் பில்ட் பண்ண மினிமம் 3 international trips அண்ட் 1 domestic எல்லா ப்ரோக்ராமிலும் வித் ஃபேமிலி அண்ட் ஷேர் ஹோல்டர் எல்லோரும் வந்து ஈ ஒரு கம்மிங் 20 weeks நடக்க போகிற ஒரு ஒரு விஷயமான. நீங்கள் அது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி எவ்ரிபடி அக்ராஸ் இந்தியா ஆல் த விவைட்ஸ் ஃபோக்கஸ் யுவர் கம்மிங் 20 weeks பில்ட் யுவர் சிஸ்டம். அப்படி இருந்தால் ஜனவரியில் நம்ம டவுன்ஹால் 2018 நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணும்போது, நம்ம எல்லோரும் இங்கே செலிப்ரேட் பண்ணும்போது 1 week உங்களோட ப்ரெசன்ஸ் இல்லாமல் இருந்தாலும் இ பிஸ்னஸ் உங்களுக்காக வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதர்வைஸ் நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் லீடர்ஷிப்பில் ஒரு பர்சனாலிட்டி இல்லைன்னா உங்களோட ஒரு மேனரிசத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி உங்களோட மேனரிசத்தில் நீங்கள் டீமினை கொண்டு போனால் வித்தவுட் யுவர் ப்ரெசன்ஸ் 1 day பிஸ்னஸ் வில் கொலாப்ஸ். தட்ஸ் வை கம்ப்ளீட்லி ஃபோக்கஸ் அவர் வைப்ரன்ட் விவா சிஸ்டம்
52 weeks game plan systematically, and after 1 year you will enjoy the weekly income, magical figure, 2.5 lakh rupees every week. Then ee business inde style different a irukum. So adinale today onwards all over India, all the Vibates completely focused on your business with the systematically. Once again, it's me, Sujith Khan, Executive Wideman, the icon of Indus Viva, signing off. See you next week. Bye-bye.